நம்ம ஒரு ஹீரோ TILO, a quality product from Podaran Foods. உங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் என் ஃபேமிலிக்கு எதுவும் ஆகிடக்கூடாது. ஒட்டுமொத்தமான இந்த வெள்ளத்திற்கும் இவ்வளவு பெரிய மக்கள் பரிதவித்திருக்கும் முக்கியமான காரணம் திமுகவுடைய நிர்வாக தோல்வி. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து கள ஆய்வு நிகழ்த்தியதால் பேரிடர் தவிர்க்கப்பட்டதுங்கிறாரு. பேரிடர் தவிர்க்கப்பட்டதுனால் என்ன மண்ணாங்கட்டிக்கு 5000 கோடி ரூபாய் நீங்க மத்திய அரசு கேட்குறீங்க? பேரிடர் தவிர்க்கப்பட்டுச்சுல, ஆட்சை கலைச்சிட்டு போயா, ஆட்சை கலைச்சிட்டு போ. அந்த போனது 190 பேர் இறந்தாங்களாம், இப்ப 7 பேர் தான் இறந்தாங்களாம். உண்மையான இது இந்த அரசாங்கம் உண்மையான அரசாங்கமா, நேர்மையான அரசாங்கமா? இது 7 பேர் மட்டும் தான் இறந்திருக்காங்க. எத்தனை பேர் இறந்திருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? 10% மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகள் கூட செய்யப்படவில்லை. செஞ்சது யார் வீட்டு பக்கத்துல தெரியுமா? அந்த 10% தயாநிதி மாறன் வீட்டு வாசல்ல, மா சுப்பிரமணியம் வீட்டு வாசல்ல, ஸ்டாலின் வீட்டு வாசல்ல, உதயநிதி ஸ்டாலின் வீட்டு வாசல்ல, சபரீசன் வீட்டு வாசல்ல, கனிமொழி வீட்டு வாசல்ல. கருணாநிதி பொதுப்பணித்துறை அமைச்சராக வந்தாரோ அப்போதான் நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டது. இது சத்தியம் இல்ல சார். கலைஞர் எல்லாம் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி லாங் டேங்க்ன்ற ஏரி தான் டி நகராகவும் கோடம்பாக்கமாகவும் ஆயிருக்கு. ஒன்றிய அரசு நமக்கு துரோகம் செய்து விட்டது. வெள்ளத்தில் நாம் தவித்துக் கொண்டிருக்கும் போது பார்த்தீர்களா, பிஜேபி நமக்கு துரோகம் பண்ணி விட்டது. அந்த பிஜேபியை, அந்த பாஜகவை விரட்டியடிக்க வாக்களிப்பேர் உதயசூரியன். இந்த வார்த்தையை சொல்லி ஓட்டு கேட்கலாம், ஒத்த காத அறுத்துக்கிறேன். ஒரு வாரத்திற்கு திரையரங்கு மூலமாக ரெட் ஜெயந்த்ங்கிற நிறுவனத்திற்கு லீகலா ஒயிட்டா போற காசு மட்டும் 60 கோடி பண்ணிருக்காங்க. யாரோ ஒரு அமேசானுக்கும் நெட்ஃபிளிக்ஸ் சம்பாதிக்கிறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் சம்பாதிக்கிறது தான் நம்மளும் நினைக்கிறோம். அவரு இப்ப அந்த நிறுவனத்துல இல்ல. நான் எந்திரிச்சு போறேன். ஏதாவது நான் DMK மட்டும் சார்ஜ் பண்ணல. ரெண்டுமே இருவரும் கட்சிகளும் இவர்கள் 4000 கோடி செலவழிச்சிருக்காங்க. கடந்த 10 ஆண்டு காலத்துல அதிமுக செலவு 8500 கோடி. அவனோட பெரிய திருடாவன். கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளை அப்படியே எடுத்து வாரி நக்குவார்ல விக்ரம் படத்துல அப்படியே கமல் அப்படி நக்கிருக்கானுங்க. ஒட்டுமொத்த நாட்டையும் நக்கிருக்காங்க. 6000 ரூபாய்ங்கிறது போதுமானதா போதும் இல்லையா அப்படிங்கிறது 6000 ரூபாய் கொடுப்பது சரிதான். ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க, கொடுக்கணும். ஆனா இவங்களுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுப்பதை விட அது வாக்குக்காக கொடுக்கப்படணும் அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. எதிர்கட்சிகள் கூடுதலா கொடுக்கணும்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரியானவங்க அவங்க இருக்கும்போது கொடுத்தாங்களா? நீ தான் 5.5 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுட்டு போயிருக்கிற. இப்ப 7.5 லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு. இன்னும் 15000 கொடுத்தா இன்னொரு 9 லட்சம் கோடி கடனா மாறுவது. அது யார் தலையில போய் பிடிக்கும்? சரி சார், மற்றவங்க செய்யல, அதிமுக செய்யல, திமுக செய்யல, இறங்கி நாம் தமிழர் கட்சி இந்த நேரத்தில் என்ன சார்? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் சாட்டை துரை முருகன். வணக்கம் சார். வணக்கம். சென்னையை புயல் தாக்கி இருக்கு. மழை வெள்ள பாதிப்புகள் சென்னையினுடைய புறநகர் பகுதிகளை எல்லாம் தாக்கி இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த புயல் பாதிப்பின் போது நீங்க சென்னையில் இருந்தீங்களா? என்ன நிலவரம்? அல்லது சென்னைக்கு வரும் பொழுது எப்படி இந்த சூழல் இருந்தது? இல்லைண்ணா, மிக்ஜம் புயல் கரையை கடக்கிற வரைக்கும் சென்னையில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் ஊருக்கு போனேன். சுற்றி நான் இருந்த அலுவலகம், தங்கியிருக்கிற அறை எல்லாமே வெள்ளம் சூழ்ந்துருச்சு. செவ்வாய்க்கிழமை மதியம் தான் நான் திருச்சி கிளம்பி போயிட்டு இப்போ நேற்று இரவு வந்தேன். ஒரு என்ன சொல்கிறது, இது வரைக்கும் காற்றாற்று வெள்ளம்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியுது. ஒரு பெரிய ஒரு பயத்தை, ஒரு பீதியை, ஒரு அச்சத்தை இந்த வெள்ளம் எனக்கு தனிப்பட்ட பொருளை கொடுத்தது. என்னுடைய கார் மூழ்கி கொண்டிருப்பதை கண்ணுக்கு முன்னாடி பார்த்தேன். இப்போ நம்மளாம் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம் தான், நடுத்தர குடும்பம் தான். ஒரு வாகனம்ங்கிறது நம்ம பார்த்து வாங்கியது. அதுக்கு இஎம்ஐ கட்டி அந்த இஎம்ஐ முடிஞ்சு எப்படா இஎம்ஐ முடியும் அப்படின்னு காத்திருக்கிற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அப்போ நம்ம கார் முழுகிறத என்னால் தாங்க முடியல. இப்போ நான் ஒருவேளை கால் முழுகிருந்தாலோ இன்சூரன்ஸ் போட்டு எதாவது பண்ணிக்கலாம், இல்லை அதை பேர் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வழி இருக்குது, ஏதோ ஒரு வருமானம் இருக்குது. ஆனால் காருங்கிறது ஒரு பெரிய ஆசையாக நினைத்த பல்வேறு குடும்பங்கள், ஆயிரக்கணக்கான கார்கள் இந்த வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டுச்சு. சரி, கார் கூட ஒரு ஆடம்பரம். தன் கண்ணுக்கு முன்னாடி தன் வாழ்ந்த வீடு மூழ்குவதை பார்த்து அத்தனை பேரும் துடிப்பதை நம்மால் பார்க்க முடிஞ்சது. அதே போல் ஒரு எப்படி வச்சாலும் ஒரு 5000 குடிசைகள் இதை அடிச்சுட்டு போயிருக்கும். நான் சொல்கிறது ரொம்ப குறைவான எண்ணிக்கையில், மிக குறைவான எண்ணிக்கை ஒரு 5000 குடிசைகள் அடிச்சுப்பட்டிருக்கும். எண்ணூரில் பார்த்திங்கன்னா தண்ணி கலந்து, அது தண்ணியில் எண்ணெய் கலந்து, எண்ணூர் ஆயில் கார்பரேஷன் எண்ணெய் கலந்து ஒட்டுமொத்தமான வீட்டுக்கும் போய் வீட்டுடைய மிக்சி, கிரைண்டர், டிவி, சேர்த்து வைத்த பொருட்கள், ஆசையாக வாங்கின பட்டங்கள், பதவிகள், சர்டிஃபிகேட்ஸு, அவங்களுடைய துணி எல்லாமே போயிடுச்சு. அதை கழுவுறதுக்கே முடியாது, அது அப்படியே வீணாயிடுச்சு. அதுபோல் ஒட்டுமொத்தமான சென்னையுடைய 70 விழுக்காடு பகுதிகள் இந்த வெள்ளத்தால் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதை யாராலும் மறுக்க முடியாது. சரி, இது ஒரு இயற்கை, எதுவும் திடீர்னு வந்த புயல் அப்படிங்கிறனால இதை கடந்து போயிடலான்னா, புயல் இயற்கையானது தான், வெள்ளம் இயற்கையானது தான், மழை இயற்கையானது தான். ஆனால் எவ்வளவு மழை பொழிந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காது. 20 சென்டிமீட்டருக்கு மழை பொழிந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காது.
4000 கோடியில் வந்து நாங்கள் மழைநீர் வடிகால் வாய்க்கால் போட்டிருக்கோம். 2.5 ஆண்டுகள் ஆட்சியில் வந்து நாங்கள் திமுக செய்த மிகப்பெரிய சாதனையாக இதைத்தான் பார்க்கிறோம். 100 விழுக்காடு மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகள் முடிந்து விட்டது. சிங்கார சென்னை 2.0, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன், விவேக் ஒரு படத்தை சொல்வாரு, ஸ்னேகா அந்த பேரில் விழுந்துட்டாங்கிற மாதிரி, கிரேட்டர் சென்னை, சிங்கார சென்னை அப்படின்னு நம்மளும் அந்த பேரில் விழுந்தோம். கடைசியில் பார்த்தா 4000 கோடியில் என்ன பண்ணீங்க, 4000 கோடியை என்ன பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி இப்போது பிறந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமான இந்த வெள்ளத்திற்கும் இவ்வளவு பெரிய மக்கள் வந்து பரிதவித்திருக்கும் முக்கியமான காரணம் திமுகவுடைய நிர்வாக தோல்வி. மிக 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 கேவலமான ஒரு கேடுகட்ட அரசாங்கத்தை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இந்த வெள்ளம் காட்டி கொடுச்சு. நான் பேசிய போது என் மீது வழக்கு போட்டாங்க, சவுக்கு சங்கர் பேசிய போது சவுக்கு சங்கர் மீது வழக்கு போட்டாங்க, ஊடகவியலாளர் பேசிய போது வழக்கு போட்டாங்க. இன்னைக்கு மக்கள் செருப்ப கட்டி அடிக்கிறானே. இன்னைக்கு வந்து எழும்பூர் ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினரை எபினேசரை மக்கள் அடிச்சு விரட்டுறான். எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமனை வந்து மக்கள் கேள்வி கேட்கிறான். கேனர் முன்னாடி ஒருத்தன் காரி துப்புறான், கேடுகட்ட ஆட்சின்னு சொல்லி. வேளச்சேரி எம்எல்ஏ அசன் மௌலானா வந்து ஓட விடுறான். முதலமைச்சரை பார்த்து இது விடியலா, எந்த விடியல் எப்போ வரும்னு கேட்கிறான். உதயநிதி ஸ்டாலின் ஒரு டீச்சர் கேட்ட கேள்வி எல்லாரும் பார்த்துருப்பீங்க சமூக வலைதளங்கள்ல. ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு வரலாற்றில் இல்லாத அளவுக்கு முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினர்களை, பாராளுமன்ற உறுப்பினர்களை, அமைச்சர்களை முதலமைச்சரை நோக்கி மக்கள் கேள்வி கேட்கிறானா. மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கான் என்பது தெரியுது. நான் சொல்ல மாதிரி தேவையில்லை. பாதிக்கப்பட்டு கலெக்டா முதற்கொண்டு எல்லா ஊடகங்களுமே எடுத்து போட்டீங்க. பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள், அந்த கோபத்தில் இருப்பாங்க. ஸோ ஆட்சியாளர்களை நோக்கி அந்த கோபத்தில் கேள்வி எழுப்புறது இயல்பு தான். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம கம்பேர் பண்ணணும்ல, வர்றாங்க, மக்களை பார்க்குறாங்க, மக்களுக்கு நிவாரணங்களை கொடுக்குறாங்க, மீட்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்துகிறாங்க, களத்தில் நிற்கிறாங்கல்ல அமைச்சர்களும் ஆட்சியாளர்களும் எம்எல்ஏக்களும் எல்லாரும். எது களம்? ஜிஎஸ்டி ரோடும் அண்ணா நகரும் களமா? குளத்தூருக்குள்ள முதலமைச்சருடைய தொகுதி எப்படி இருக்குன்னு முதலமைச்சர் போய் பார்த்தாரா? சேப்பாக்கத்துக்குள்ள உதயநிதி ஸ்டாலினுடைய தொகுதி எப்படி போய் பார்த்தாரா? எதுங்க களம்? களம் என்பது பள்ளிக்கரணை களம், வேளச்சேரி களம், அம்பத்தூர் பள்ளிக்கரணையில போனாங்களா? அமைச்சர் போனாங்களே. வாஸ் எந்த எது வரைக்கும் வந்து வாகனம் போகுமோ அது வரைக்கும் போவாங்க, எது வரைக்கும் டூ வீலர் போகுமோ அது வரைக்கும் போவாங்க. ஒட்டுமொத்தமா 6 நாட்கள்ல படகு அதாவது படகுல மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியும். அந்த இடத்துக்கு யாருமே போவாங்க. இது வரைக்கும் போகாத இந்த மாதிரியான புயல் காலம், மழை காலத்துல ஒரு 6 நாட்கள்ல ஆட்சியாளர்களை நெருங்கவே முடியாது, பார்க்கவே முடியாதுன்ற நிலைமை இல்லாம இன்னைக்கு மக்கள் தங்களோட கோபத்தை கூட நேருக்கு நேரம் காட்டுற அளவுக்கு பெரிய சாதனை. மக்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் கேள்வி கேட்கிறதே பெரிய கருத்து சுதந்திரம். திமுக உடன்பிறப்புடைய முட்டு விட தேவேந்திரனுடைய முட்டு பெரிய முட்டா இருக்க. அதாவது முதலமைச்சருக்கு யாருங்க? முதலமைச்சருக்கு யாரு? என்னுடைய பணிகளை செய்வதற்கு நான் அமர்த்திய ஒரு பிரதிநிதி. மரியாதைக்குரிய பிரசன்னா அவர்கள் சொன்னார், தமிழன் பிரசன்னா அவர்கள். கவுன்சிலர் யாரு? என் வீட்டில் அடைப்படைச்சிருச்சு, என் வீட்டில் சாக்கடை அடைச்சிருச்சு, கவுன்சிலர் வருவாரு, கவுன்சிலர் மேயரை கூப்பிடுவாரு, மேயர் அமைச்சர் சொல்லுவாரு, அமைச்சர் முதலமைச்சர் சொல்லுவாரு. என் வீட்டில் சாக்கடை அடைச்சா கிளீன் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் முதலமைச்சர் திமுகவுடைய மாநில கொள்கை பொறுப்பு செயலாளர் பிரசன்னா அவர்கள் சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஜனநாயக படிநிலை இருக்குன்னு. நீங்கள் இந்த வெள்ளத்தினுடைய தோல்விக்கு நீங்கள் தான் காரணம், வெள்ளம் சூழ்ந்ததுக்கு நீங்கள் தான் காரணம். மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் சரியாக அமைக்கப்படல. அப்ப அதை சரிபடுத்துவதற்காக குறைந்தபட்சம் போய் களத்துல நிற்போம்னு வந்து நின்னாங்க. ஏதாவது மக்களை, அதாவது பாதிக்கப்பட்டிருக்கிற உண்மையான மக்களை உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்லை ஸ்டாலின் அவர்களோ இல்லை மரியாதைக்குரிய KN நேரு அவர்களோ, பேரிடர் மேலாண்மை அமைச்சர் மரியாதைக்குரிய KKSSR அவர்களோ இல்லை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN நேரு அவர்களோ சந்தித்ததாக செய்தி உண்டா? சாலை ஓரங்களில் நிற்கிற மக்களை அந்த வெள்ளத்திலிருந்து வெளியே வந்து கூட்டமா நிக்கிறாங்க இல்லையா, அந்த வெள்ளத்திலிருந்து மீட்கப்பட்டு அங்க அந்த அவங்கள பாக்குறாங்க. உண்மையான மக்கள் அங்க ஒருத்தர் பாதிக்கப்பட்டு மீட்டுட்டு இருக்காங்க. 800 பகுதிகளுக்கு ஒருத்தர் கூட போகல. 800 பகுதிகளுக்கு, வில்லிவாக்கம் பகுதிகளுக்கு ஒருத்தர் கூட போகல, விரும்பாக்கம் பகுதிகளுக்கு ஒருத்தர் கூட போகல. பள்ளிக்கரணையில பல அபார்ட்மெண்ட்டுகள்ல பெரும்பெரும் கோடீஸ்வரர், ஆனால் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எல்லாமே காலியா போய் உட்கார்ந்துக்கிறான். ஏன்னா முதற்கொண்டு போய் ஹெலிகாப்டர் போச்சு. எப்படி போச்சு? 6 குடும்பம் இருந்தா ஒரு குடும்பம் மொத்தமா ஒரு பாக்கெட் பிச்சை போற மாதிரி போடுறது. அந்த பாக்கெட்ல என்ன இருந்துச்சு? ஒரு பிரெட், ஒரு பிஸ்கட் பாக்கெட், ஒரு நூடுல்ஸ், ஒரு கோதுமை மாவு, ஒரு வாட்டர் பாட்டில். இதை வச்சுக்கிட்டு வாழ்ந்துட முடியுமா 6 குடும்பம் சேர்ந்து? நிவாரணமா ஒரு நாளுக்கு உண்டான தேவையான சாப்பாடு அப்படிதானே கொடுப்பாங்க. 6 குடும்பத்துக்கு சேர்த்து ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் சாப்பிடுவாங்களா? 6 குடும்பத்துக்கு ஒரு அபார்ட்மெண்ட்டுக்கு இவ்வளவுதான் நீங்க போடுவீங்களா? ஏன் அரசாங்கத்தை பணமே இல்லையா? ஏன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, கள ஆய்வு பண்ணோம். அதாவது எனக்கு பெரிய வருத்தமும் கோபமும் வேதனை என்னன்னா, முதலமைச்சருடைய நேற்றைய அறிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து கள ஆய்வு நிகழ்த்தியதால் பேரிடர் தவிர்க்கப்பட்டதுங்கிறாரு. பேரிடர் தவிர்க்கப்பட்டதுனால் என்ன மண்ணாங்கட்டிக்கு 5000 கோடி ரூபாய் நீங்க மத்திய அரசு கேட்குறீங்க? பேரிடர் தவிர்க்கப்பட்டுச்சுல. ரொம்ப பெரிய பேரிடரா வந்திருக்கு. 50,000 கோடிக்கு நஷ்ட ஈடு கேட்க வேண்டிய இடத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால அப்படி இதுவே எங்க வேளச்சேரியில கீழே விழுந்த பிணத்தை எடுப்பதற்கு 5 நாட்கள் ஆகிருக்கிறதுங்க. இதை விட ஒரு பேரிடர் வேணுமா உங்களுக்கு? 40 அடி பள்ளம் தோண்டப்பட்டு அல்ல 80 அடி ஆழத்துக்கு போய் 3 உயிர்கள் தத்தளிச்சு அந்த உயிர் செத்து போயிட்டானா இருக்கான ஒட்டுமொத்த உறவினர்களும் கதறி அழுது
6 மாத கல்யாணம் முடிஞ்சு 6 மாதோட அந்த பெண் வந்து நடுத்தரில் உட்கார்ந்து 5 நாட்கள் கதறிய பிறதான் 2 பேரை பிணமாக அழுகிய நிலையில எடுக்க முடியும்னா உன் ஆட்சியை கழிச்சிட்டு போயா, உன் ஆட்சியை கழிச்சிட்டு போ. ஒரு பள்ளத்தில் விழுந்த 2 உயிரை காப்பாற்ற முடியல. 7 பேர் தான் செத்துருக்கான வந்து இந்த ஆட்சியில. அந்த போனது 190 பேர் இறந்தாங்களாம், இப்ப 7 பேர் தான் இறந்தாங்களாம். உண்மையான இது இந்த அரசாங்கம் உண்மையான அரசாங்கமா, நேர்மையான அரசாங்கமா இது? 7 பேர் மட்டும் தான் இறந்திருக்காங்க. எத்தனை பேர் இறந்திருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? நாம பாக்குறோம் ஆனந்த விகடன்ல, கலாட்டாவில், நியூஸ் கிளிட்ஸ்ல, இந்த பல்வேறு யூடியூப் சேனல் எடுத்து போறான். நாம் சாட்டை எடுத்து போட்டோம், நக்கீரன் எடுத்து போட்டாங்க, சவுக்கு சங்கர் எடுத்து போட்டாரு. அதுல அவங்களே பாடி எடுத்து போறாங்க. இந்த வெள்ளத்துல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தண்ணியில மூழ்கி செத்து போன உடல்களை பல பேர் எடுத்துட்டு போறான் வடசென்னை பகுதியில். அதெல்லாம் வெள்ளத்துல செத்ததா கணக்கு வராதா? அதெல்லாம் அட்டாக்ல செத்தவனா இல்ல வேற ஏதாவது மாநிலத்தில் செத்தவனா? என்ன மாதிரியான அரசாங்கம் நடத்துறீங்க நீங்க? பேரிடர் கிடையாதுன்னா எது பேரிடர் கிடையாது? ஏங்க ஒரு கை குழந்தையை வைத்துக் கொண்டு ஒருத்தர் 5 நாளா தவிச்சுக்கிட்டு இருக்கிறா, இது பேரிடர் கிடையாது? பேரிடர் சார், இயற்கை பேரிடர். அப்புறம் பெரிய பேரிடர் சார். நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால இவ்வளவு தூரம் நடக்காம இன்னும் பெருசா நடக்காத அளவுக்கு எனக்கு தெரியலங்க. ஏதாவது ஒரு முன்னெச்சரிக்கை சொல்லுங்க. நீங்க முழுக்க சுத்திருப்பீங்க சென்னையில. ஏதாவது ஒரு முன்னெச்சரிக்கை இதை எடுத்தாங்கன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். எங்கேயாவது படகு போச்சா? எந்திர படகுகள் உங்ககிட்ட இருந்துச்சா? தமிழ்நாடு முழுக்க உள்ள மீனவர்களை அலர்ட் பண்ணி வர வச்சீங்களா நீங்க? 7 நாளுக்கு முன்னாடியே மிக்ஜம் புயல் என்ற ஒரு புயல் வரப்போகிறது. 440 கிலோமீட்டர்ல மையம் கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக கரை வரப்போகிறது. இந்த தேதியில வரும், இந்த நேரத்தில் வரும். மசிலிப்பட்டினத்துக்கும் நெல்லூருக்கும் இடையே கரை கடக்கும் என்று விஞ்ஞானிகள் சொல்லிட்டாங்கல்ல. மக்களுக்கு அதை ஒரு நாள் போதாதா உனக்கு? உன் ஆட்சியில ஒரு நாள் ஒட்டுமொத்த மீனவர்களை அலர்ட் பண்ணி வாங்க, சென்னைக்கு வாங்க. கவுன்சிலர் புறம் டக்குன்னு ஒரு மீட்டிங்கை போட்டு உன் பகுதியில் எது ஏற்கனவே தண்ணி வந்திருக்கு அந்த பகுதியில் உள்ள மக்களை முதல்ல வெளியேற்று, மண்டபத்தை தங்கவை, பள்ளிவாசல் தங்கவை, கல்லூரிகளை தங்கவை, இந்த ஜெயகத்தாச்சகனை கூப்பிடு, உனக்கு எத்தனை கல்லூரி இருக்கு, கேஎன்ஆர் கூப்பிடு, உனக்கு எத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்கு, உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா கூப்பிடு, சேன் அகாடமி வச்சிருக்கல, யார் யார் கல்வி நினைச்சிருக்கா, உனக்கு இந்த சன்சைன் ஸ்கூலு, செந்தாமரையை கூப்பிடு, எல்லாரையும் கூட்டு உட்கார வச்சு அந்த மக்களை தண்ணி வர்றதுக்கு முன்னாடியே நீ காப்பாற்றி கொண்டு வச்சிருந்து அவங்களுக்கு சாப்பாடை தயார் பண்ணி அந்த பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்து வயது பிள்ளைகளுக்கு தனியாக இடத்த கொடுத்துருந்தா நீ நேர்மையான, ஒழுக்கமான, உண்மையான அரசாங்கம். தண்ணிக்குள்ள தவிக்க விட்டுட்டு நீ பிரெட்டு பாக்கிட்டு போறதுக்கு பயிர் என்னது? சங்க அறுத்து போட்டு தையல் போடுவதல்ல உதவி. அவன் சங்க அறுக்க முடியும், அவனை காப்பாற்றுவதான் உண்மையான உதவி. அந்த உதவி அந்த அரசாங்கம் செஞ்சிருக்கிறதா தெரியும்லப்பா. ஏற்கனவே 2015 வெள்ளம் வந்துச்சு, 19 வந்துச்சு, 20 வந்துச்சு, 21 வந்துச்சு, 22 வந்துச்சு. வருஷம் டிசம்பர் மாதம் வருகிறது. அந்த மழை நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்களே. 19 வெள்ளம் வந்துச்சுல. ஆமா சார், அந்த மழை அளவுக்கு கணக்கு போட்டிருக்காங்க. 20 TMC வந்தாலும் நம்ம வடிஞ்சிரும்னு. ஆனா அதுக்கு மேல அதிகமா பெஞ்சா என்ன பண்ண முடியும்? அதிகமாக வந்து அதான முன்னெச்சரிக்கை என்பது புயல் வரப்போகுதுன்னு தெரியுது. பெரிய புயலாக கூட இருக்கலாம், சின்ன புயலாக கூட இருக்கலாம். முன்னெச்சரிக்கை என்றால் ஏற்கனவே வந்த பகுதிகளில் அசால்ட் என்ன பண்ணிடுவாங்க? யார் கேட்க போறா? ஊடகங்கள் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கு. சொம்படிப்பதற்கு தமிழ் கேள்வி, செந்தில் போன்ற பல்வேறு ஊடகங்களை விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறோம். சொம்புக்குள்ள அண்டா கூட அடிப்பாங்க நமக்காக. அதனால யாரும் பேச போறதில்ல. பேசுற வாயை அடைச்சாச்சு. சிக்னலை ஜாம் பண்ணிடலாம். வெள்ளத்துல தவிக்கிறவனுக்கு வந்து சிக்னலை ஜாம் பண்ணிடலாம். என்ன பண்ணலாம்? பண்ணாங்களே. ஏர்டெல் ஜியோ ஏன் ஒர்க் ஆகலன்னு இது வரைக்கும் தெரியலையே. 2015 ஆக்டிவ் ஆகிற இந்த நெட்வொர்க்குகள் இப்போது முடக்கப்படுகிறது என்றால் ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னு நான் பாக்குறேன். அப்ப வந்து வெறும் ஏங்க நான் மசனகுடி காட்டுக்குள்ள ஜியோ எடுக்குங்க, மசனகுடி காட்டுக்குள்ள. ஆனா சென்னையில வந்து திடீர்னு வந்து ஜியோ ஒர்க் ஆகாம போகுது. இல்ல இப்போ வரைக்கும் சரியா டவர் கிடைக்கல. ஏன்னா புயல் இல்ல சார். அப்ப வந்து வெறும் காற்றழுத்த தாழ்வு நிலை மழைதான். இது புயல் காத்தும் அதிகமா இருக்கு. தாழ்வு மையமோ இல்ல வெள்ளமோ புயலோ வாட் எவர் இட் இஸ். ஆனால் அப்படி கூட செய்வாங்கல்ல இந்த அரசாங்கம், செய்திருக்கிறார்கள். ஏன்னா எங்க கட்சியுடைய ஒரு பொறுப்பாளர் ஒருத்தர் ஒரு சர்காஸ்டிக்கா ஒரு பதிவு போடுறாரு. வெள்ளத்துக்குள்ள நின்றுட்டு 2 பேர், நீங்க பார்த்துருப்பீங்க இந்த மீம் கூட, 2 பேர் நின்று உங்க பகுதியில் வெள்ளம் வந்துருச்சா, எங்க பகுதியில் ஒரு சொட்டு தண்ணி இல்லைங்க, இப்படி தண்ணியா இருக்கு, இது மக்கள் கோலந்தளிக்கிறதுக்காக போட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து புள்ளி வைப்பாங்கன்னு சொல்லி போடுறாரு. இந்த பதிவு போட்டதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து நெட்வொர்க்கே இல்லாமல் போயிருது. ஸோ இது மாதிரி கூட நடந்திருக்கிறது. அதனால சொல்றேன், அப்படி பண்ணக்கூடிய அரசாங்கம் தான். யார் யாரெல்லாம் போராடுறாங்களோ அந்த போராட்டத்தை முடக்குவதற்கு, செய்திகள் வந்து வெளிவராம தடுப்பதற்காக தடுப்பாங்க அப்படின்னு அசால்ட்ல, அஜாக்கிரதையில நம்மளை யார் கேள்வி கேட்க போறா அப்படிங்கிற நீங்க 4 மாத காலமா சொல்றாங்க. நீங்க நேற்று இன்னைக்கு சொல்லல, 4000 கோடி 4000 கோடி 4000 கோடி நாங்கள் செலவு செய்யணும் தொடர்ச்சியா சொல்றாங்க. இப்போ அந்த 4000 கோடி என்னாச்சு அண்ணாச்சி, 4000 கோடி என்னாச்சுன்னு சொல்லி மக்கள் தொடர்ச்சியா கேட்க ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க? அலர்ட் ஆயிட்டாங்க. அண்ணாமலை கேட்கிறாரு, அண்ணன் சீமானவர்கள் கேட்கறாங்க, எடப்பாடி பழனிசாமி இருக்காங்க. அதிகபட்சமா போய் அண்ணன் சீமானவர்கள் வந்து வெள்ளை அறிக்கை கொடுன்னு கேட்கறாங்க. எதிர்க்கட்சி தலைவரும் வெள்ளை அறிக்கை கேட்ட உடனே பதறி போய் பயந்து போய் மக்களை உஷாராயிட்டான். மக்களுக்கு கவனம் வந்துருச்சு அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, 4000 கோடி கிடையாது, 5160 கோடி. ஐயா 1 லட்ச ரூபா கடை வாங்கல ஐயா, 2 லட்ச ரூபா கடை வாங்கினேன், அதை என் வக்கீல் வண்டு முருகன் தான் கொடுத்துருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி 4000 கோடி கிடையாதான், 5160 கோடியா.
அதுல வந்து 2199 கோடி தான் செலவு பண்ணிருக்காங்களா, இன்னும் மீதி செலவு பண்ணுமா? அப்ப சொல்ல வருது என்ன, 42% தான் பணிகள் நடந்திருக்கிறது, 48% தான் பணிகள் நடந்திருக்கிறது, இன்னும் வந்து 52% பணிகள் நடக்கணும். நீங்க என்ன சொன்னீங்க? இதே KN நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கடந்த நவம்பர் மாதம் 4ஆம் தேதி கொடுத்த பேட்டி DMK IT விங்குடைய ட்விட்டர் பக்கத்துல இருக்கு, எக்ஸ் பக்கத்துல இருக்கு, நீங்க எடுத்து பாருங்க. அதை சொல்லிருக்காரு, 98 விழுக்காடு மழைநீர் வடிகால் பணிகள் முடிவடைந்து விட்டதுன்னு KN பேசுகிறார். நவம்பர் 4 கட் பண்ண நவம்பர் 8 அதே KN சொல்றாரு 48 விழுக்காடு பணிகள் தான் முடிந்திருக்கிறது, அதனாலதான் இவ்வளவு பாதிப்பு, இன்னும் முழுசா இந்த 2.5 வருஷத்துல நாங்க முடிச்சிருவோம். அப்போ கடந்த இதே டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி முதலமைச்சருடைய அறிக்கை சொல்லுது 100 விழுக்காடு மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகளை முடித்ததனாலதான் பேரிடர் தவிர்க்கப்பட்டதுங்கிறாரு. யார் சொல்றது உண்மை? அமைச்சர் சொல்றது உண்மையா, இல்லை முதல் அமைச்சர் சொல்வது உண்மையா? மேயர் பிரியா ஒரு இடத்துல 87ங்கிறாங்க, ஒரு இடத்துல 92ங்கிறாங்க, ஒரு இடத்துல 92ங்கிறாங்க. எத்தனை தாண்டா நீங்க பண்ணுனீங்க? 10% மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகள் கூட செய்யப்படவில்லை. செஞ்சது யார் வீட்டு பக்கத்துல தெரியுமா? அந்த 10% தயாநிதி மாறன் வீட்டு வாசல்ல, மா சுப்பிரமணியம் வீட்டு வாசல்ல, ஸ்டாலின் வீட்டு வாசல்ல, உதயநிதி ஸ்டாலின் வீட்டு வாசல்ல, சபரீசன் வீட்டு வாசல்ல, கனிமொழி வீட்டு வாசல்ல, திமுகவுடைய அமைச்சர்மார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், இவனுங்க வீட்டு வாசல்ல மட்டும்தான் செஞ்சிருக்காங்க. நாங்கள் ஒருமையில பேசுவதற்காக நீங்கள் வருத்தப்படலாம், இவர்களை மரியாதை கொடுத்து பேசக்கூட நான் விரும்பவில்லை. ஏனால் ஒட்டுமொத்த சென்னையில ஒரு அமைச்சர் வீட்டில் தண்ணி நின்றதாக ஒரு செய்தி கிடையாது. இருந்தா நீங்க எடுத்து போடுங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் தண்ணி நின்றதாக செய்தி கிடையாது. இவங்களும் சென்னையில தான் இருக்காங்க. சென்னையில புதிய தலைமுறை அலுவலகம் பாதிக்கப்படுகிறது, நியூஸ் 18 பாதிக்கப்படுகிறது, தந்தி தொலைக்காட்சி தன்னுடைய நேரலை நிறுத்துகிறது. ஆனால் சன் டிவி மட்டும் அப்படி இயங்குகிறது என்றால் எந்த இடத்துல இருந்தா சேஃபா இருக்காங்கிற எல்லா வித்தையும் இந்த குடும்பத்திற்கு மட்டும் தெரிந்திருக்கிறது. மற்றவன் எல்லாரும் தண்ணியில பாதிக்கப்படுறான், இவன் மட்டும் சேஃபா இருக்கிறான். எப்படி? அப்ப மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகள் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் சுற்றத்துக்கு மட்டும் செய்யப்பட்டிருக்கிற மக்களுக்கு செய்யப்படல. இல்ல சார், நீர்வழி பாதையோ அல்லது நீர்நிலைகள் அருகில் இடங்கள்லயோ அந்த பகுதிகளில் தான் வெள்ளத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அங்கதான் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. வெள்ளம் பாதிக்காத பகுதிகள் அதாவது ஏரி ஆக்கிரமிச்சு குளத்தை ஆக்கிரமிச்சு கழிப்பட்டிருக்கோம். நீர்வழி பாதைகளை ஆக்கிரமித்த கேடுகட்ட கேவலப்பட்ட கூட்டம் இந்த திராவிட கூட்டம். நான் வந்து DMK மட்டும் சார்ஜ் பண்ணல, ரெண்டுமே இருவரும் கட்சிகளும். இவர்கள் 4000 கோடி செலவழிச்சிருக்காங்க. கடந்த 10 ஆண்டு காலத்துல அதிமுக செலவு 8500 கோடி. இவன் அவனோட பெரிய திருடவன். இவன் 4000 கோடி, அவன் 8500 கோடி. மொத்தமா சேர்த்தா 12500 கோடி ரூபாய் மக்களுடைய வரிப்பணம், உங்கள் வரிப்பணம், என் வரிப்பணம், இந்த ஒளிப்பதிவாளரோட வரிப்பணம், எடிட் பண்ண எடிட்டோட வரிப்பணம் எல்லாம் சேர்த்து 12500 கோடி ரூபாயை தின்னு முடிச்சிருக்கானுங்க. எங்க 1967 திராவிட முன்னேற்றம் ஆட்சிக்கு வருகிறது. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளை அப்படியே எடுத்து வாரி நக்குவாரில் விக்ரம் படத்துல அப்படியே கமல் அப்படி நக்கிருக்கானுங்க. ஒட்டுமொத்த நாட்டையும் நக்கிருக்கானுங்க. பள்ளிக்கரணையோட சதுப்பு நிலம் இருக்கு தெரியுமில்ல, நீங்க படிச்சிருப்பீங்க. சதுப்பு நிலத்துடைய மார்சலனுடைய பயன்பாடு என்பது, சதுப்பு நிலம் ஒரு ஸ்பாஞ்ச், இயற்கையினுடைய ஸ்பாஞ்ச். ஒரு ஸ்பாஞ்சில் நீங்க தண்ணி ஊத்த ஊத்த அந்த ஸ்பாஞ்ச் உறிஞ்சிக்கும், நீங்க அமுக்குனாதான் வெளியே வரும். அதுபோல இயற்கையாக அமைந்த ஒரு பஞ்சு தான் சதுப்பு நிலம். எவ்வளவு தெரியுமா அதோடைய மதிப்பு? நிலத்துடைய சுற்றளவு 6500 ஹெக்டேர், கிட்டத்தட்ட 12000 ஏக்கர். இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா? வெறும் 250 ஏக்கர். 6500 ஹெக்டேர் எங்க இருக்கு? 250 ஏக்கர் எங்க இருக்கு? இது ஆட்டையை போட்டவன். இந்த 6500 ஹெக்டேருக்குள்ள தான் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓசன் டெக்னாலஜி, இந்திய கடல்சால் ஆய்வுக்கான நிறுவனம் அங்கதான் இருக்கு. கிருத்திகா உதயநிதி சான் அகாடமி, சான் CBSE ஸ்கூல், சான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அங்கதான் இருக்கு. செந்தாமரை ஸ்டாலினுடைய அன்பு மகள் செந்தாமரை அவர்களுடைய சன்சேன் ஸ்கூல் அங்கதான் இருக்கு. பெரிய பெரிய ஐடி நிறுவனங்கள் அங்கதான், பெரிய பெரிய மருத்துவமனைகள் அங்கதான் இருக்குது, குப்பை கிடங்கு அங்கதான் இருக்கு, ஜெகத் ரட்சகனுடைய பாலாஜி டெண்டல் காலேஜ் அங்கதான் இருக்கு. ஒட்டுமொத்தமான அரசியல்வாதிகளுடைய பினாமியாக அந்த நிலம் மாற்றப்பட்டதனுடைய விளைவு பெரும் வேளச்சேரி கார்பரேட் நிறுவனங்களுக்கு இடத்தை கொடுத்தது இந்த அயோக்கிய பல்லுக்கு தானே. இல்ல சார், நகர வளர்ச்சிக்கு உலக வங்கி ஒப்பந்தங்களுக்கு எல்லாம் ஏரியத்தான் ஆக்கிரமிப்பீங்களா? அடிப்படை அறிவு உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு மூளை முதல்ல இருக்கா? இல்ல மூளை எடுத்துட்டு உங்களுக்கு களிமண்ணை வச்சிருக்கா? சென்னையினுடைய நீர்நிலைகள் எவ்வளவு தெரியுமாங்க? 1906ஆம் ஆண்டு 926 நீர்நிலை, 2013 கணக்கு 43 நீர்நிலைகள் மட்டும் இருக்கு. இதுல ஒட்டுமொத்த சென்னை என்பது ஏரி, நுங்கம்பாக்கம் ஏரி, தேனாம்பேட்டை ஏரி, வியாசர்பாடி ஏரி, முகப்பேரி ஏரி, திருவேற்கரை ஏரி, ஒட்டேரி, மேடவாக்கம் ஏரி, பள்ளிக்கரணை ஏரி, போரூர் ஏரி, ஆவடி ஏரி, கொளத்தூர் ஏரி, ரெட்டை ஏரி, வேளச்சேரி ஏரி, பெரும்பாக்கம் ஏரி, பெருங்குளத்தூர் ஏரி, கல்லுக்குட்டை ஏரி, வில்லிவாக்கம் ஏரி, பாடியநல்லூர் ஏரி, வேம்பாக்கம் ஏரி, பிச்சாட்டூர் ஏரி, திருநெண்டூர் ஏரி, பாக்கம் ஏரி, வீச்சூர் ஏரி, முடிச்சூர் ஏரி, செம்பாக்கம் ஏரி, செம்பரம்பாக்கம் ஏரி, சிற்றலம்பாக்கம் ஏரி, போரூர் ஏரி, மாம்பழம் ஏரி, கோடம்பாக்கம் ஏரி, ஆலப்பாக்கம் ஏரி, வேப்பேரி, விருகம்பாக்கம் ஏரி, கோயம்பேடு ஏரி என்று 43க்கும் மேற்பட்ட நீர்நிலைகள் இருக்கிறது. அந்த 43 நீர்நிலைகளும் இன்றைக்கு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு மக்கள் வாழக்கூடிய நகரங்களா, நகர்ப்புற பகுதிகளா மாறி இருக்கு. டி நகர் உட்பட, கோடம்பாக்கம் உட்பட
நம்ம என்ன சொல்றோம், எக்ஸ்டென்ஷன் பண்ணுங்க. எக்ஸ்டென்ஷன் உலகம் முழுக்க நடக்கிறது, உலகம் முழுக்க சந்தை விரிவாக்கம் நடக்கிறது, உலகத்தினுடைய மிகப்பெரிய சந்தையாக சென்னை மாறி இருக்கிறது, தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய வணிகத்தலமாக மாறி இருக்கிறது. அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அது நீங்கள் மக்கள் எங்க தங்க வைக்கணும், ஏரிகள்ல மட்டும் தான் தங்க வைக்கணுமா? நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொண்டு போங்க. கடந்த 100 வருஷமா நடந்திருக்கு. பெரும் ஏரிகள்லாம் நகரங்களா மாறி 100 வருஷமா நடக்கக்கூடியது. காமராஜர் ஆட்சி காலத்துல நடந்ததா? காமராஜர் ஆட்சி காலத்துல ஒரு ஏரிகள், நீர்நிலைகள், குளங்கள், குட்டைகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் முதல் முறையாக கருணாநிதி பொதுப்பணித்துறை அமைச்சராக வந்தாரோ அப்போதான் நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டது. இது சத்தியம் இல்ல சார். கலைஞர் எல்லாம் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி லாங் டேங்க்ன்ற ஏரி தான் டி நகராகவும் கோடம்பாக்கமாகவும் ஆயிருக்கு. ஸோ இங்கிருந்த ஏரிகள்லாம் நகர்ப்புற வளர்ச்சியில ஆக்கிரமிக்கப்பட்டது எப்போது அப்படிங்கிற ஆய்வை நீங்க முழுமையாக மேற்கொண்டால், கருணாநிதி பொதுப்பணித்துறை அமைச்சராக வந்த பொழுது, எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகுதான் சத்யபாமா கல்லூரி, எஸ்ஆர்எம் காலேஜ், எஸ்ஆர்எம் மருத்துவமனை, அரசு புதிய தலைமுறை வந்து தண்ணி வந்துச்சு. புதிய தலைமுறை அலுவலகமே தண்ணிக்கு மேல ஏரிக்கு மேலதான் இருக்கு. ஏரியை வச்சு ஏரி ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏரி ஆக்கிரமிச்சு தான் புதிய ஒரு அலுவலகமே கட்டப்பட்டிருக்கு. எஸ்ஆர்எம் கல்லூரியே ஏரிக்குள்ளதான் இருக்கு. சத்யபாமா காலேஜ் ஏரிக்குள்ளதான் இருக்கு. பெரிய மருத்துவமனைகள், பெரிய கல்லூரி, அரசு கல்லூரிகள் எல்லாமே இப்படிதான் மற்ற நாடுகளில் அமைக்கப்பட்டிருக்கிறதா? மற்ற நாடுகளில் விரிவாக்கம் இல்லையா? மக்கள் தொகை பெருக்கம் இல்லையா? நீ 926 ஏரியை ஆக்கிரமிச்சுட்டு 6500 ஹெக்டேர் பரப்புள்ள பள்ளிக்கரணை ஆக்கிரமிச்சுட்டு வேளச்சேரியுடைய மதிப்பு 650 ஏக்கர். இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா இருக்கு? 55 ஏக்கர். 51 ஏரியுடைய அந்த பரப்பளவு 950 ஏக்கர். இன்னைக்கு இருக்குது வெறும் 250 ஏக்கர். முகப்பேர் அப்படிங்கிறது அது முகப்பேர் கிடையாது. வெள்ளக்காரன் வாயில வரமா முகப்பேர்ன்ட்டான். முகப்பு ஏரி சென்னையின் முகப்பில் இருந்ததால் அது முகப்பு ஏரி, முகப்பேரி என்று அழைக்கப்பட்டது. இப்ப முகப்பேராக்கிட்டான். அதுல இருந்து ஏரி ஒட்டுமொத்தமா அழிச்சாச்சு. வள்ளுவர் கோட்டம் கட்டப்பட்டிருக்கிறது ஒரு ஏரியின் மீது. கோயம்பேடு பேருந்து நிலையம் ஏரியின் மீது. அப்ப என்ன, நீங்க வந்து தண்ணி வருதுன்னா வரத்தான் செய்யும். அப்ப இதுக்கு என்ன வழி என்ன? சரி, முடிஞ்சிருச்சு, எல்லாம் நடந்துருச்சு. அதைத்தான் நம்ம கேட்கிறோம். இதுக்கு வழி என்னன்னா, இப்ப கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட தூக்கிட முடியாது, மிகப்பெரிய நகரத்தை டி நகரம் மொத்தத்தையும் அழிச்சிட முடியாது, காமாட்சி ஹாஸ்பிடல்ல தூக்க முடியாது, எதையும் தூக்க முடியாது. எதையுமே சேன் அகாடமி தூக்க முடியாது. கிருத்திகா சண்டைக்கு வந்துருவாங்க. சன்சைனை தூக்குனா இவங்க செந்தாமரை சண்டைக்கு வந்துருவாங்க. உலக கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஜெகத் ரச்சகன் சண்டைக்கு உலக கார்ப்பரேட் நிறுவனங்களே சண்டைக்கு வரும். ஏன்னா பல நிறுவனங்களும் ஏரிகள் மேல, நீர்நிலைகள் மேல. எக்ஸாக்ட்லி. அப்ப என்னன்னா, முறையாக மழைநீர் வடிகால் வாய்க்கால்களை அமைக்கணும். இப்போ நீங்க சிங்கப்பூருக்கு நீங்க போயிருந்தா தெரியும், இல்ல நண்பர்கள் இருந்தா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்லயும் மழை வழிஞ்சி அந்த தண்ணி வர்றதுக்கு ஒரு வாய்க்கால், கழிவு நீருக்கு தனி வாய்க்கால். உலகத்திலேயே கழிவு நீருக்கும் மழை நீருக்கும் ஒரே வாய்க்கால் வச்ச அரசாங்கம் இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட திராவிட அரசாங்கம். நீங்க என்ன ஆகுது, கழிவு நீருக்கு வாய்க்கால் வைக்கிறீங்க, கழிவு நீருக்குள்ள என்ன பண்றாங்க, பிளாஸ்டிக் குப்பைகள், பிளாஸ்டிக் பைகள், சரக்கு பாட்டில்கள், காய்கறி குப்பைகள் எல்லாத்தையும் போடுறான். போட்ட உடனே அது மழை தண்ணி வரும்போது அது சாதாரண சாக்கடையா போயிட்டு பிரச்சனை கிடையாது. மழை தண்ணி வரும்போது அடிச்சுட்டு போற ஃபோர்ஸ்ல இந்த பிளாஸ்டிக் எல்லாம் போய் ஒரு இடத்துல ஜாம் ஆகி அடைச்சிருது. அப்ப தண்ணி ஓவர் ஃப்ளோ வெளியே வருது, அப்படியே தேங்குது. இதான் நடக்குது. அதுதான் நடக்குது. அது மட்டுமே நடக்கிறது. அந்த அளவை விட அதிகமா மழை பெஞ்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. அளவை விட அதிகமாக மழை பெஞ்சுக்கான எவ்வளவு மழை பெஞ்சாலும் தாங்கக்கூடிய வழிகள் சிங்கப்பூர்ல இருக்கு. சிங்கப்பூர்ல 6 மாதம் மழை பொழிகிறது. நம்மை விட அதிகமான மழை பொழிகிறது. சிங்கப்பூரை விட பெரிய நகரம் நியூயார்க். நம்ம பெரிய கட்டமைப்பு சிங்கப்பூர் வந்து சென்னை பெருமழையில நியூயார்க்கே அடி வாங்குது. பெருமழையில இயற்கை பேரிடர்ல அவங்களுடைய அந்த சமதள பரப்பு வேறு, நம்மளுடைய சமதள பரப்பு வேறு. அவன் இருக்கிற நீர்நிலையுடைய வடிவமைப்பு வேறு, நம்மளுடைய நீர்நிலை வடிவமைப்பு. நம்ம இயற்கையாகவே நமக்கு பல்வேறு சதுப்பு நிலங்களை சென்னை சுத்தி இருக்கு. இதை முழுமையாக ஆக்கிரமிச்சாச்சு. இனி ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப புதிதாக பண்ண வேண்டியது மழைநீர் வடிகால் வாய்க்கால்களை புதிதாக உருவாக்கி, இந்த மழைநீர் வடிகால்கள் போய் சேர்வதற்கான ஏரிகள், இப்ப பள்ளிக்கரணை இருக்கு, அது நிரம்பிருச்சு. இனி ஒன்றும் பண்ண முடியாது. சென்னையை விட்டு ஒரு 30 கிலோமீட்டர், 40 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர் தூரத்துல புதிய நீர்நிலைகள், புதிய ஏரிகள். நீங்கள் எப்படி பள்ளிக்கரணையில் 950 6500 ஹெக்டேர்ல இருந்துச்சோ அது போல ஒரு 10,000 ஏக்கர்ல ஒரு 10 ஏரிகளை நீங்கள் இந்த அரசாங்கம் வெட்டி இருக்கணும். வெட்டல. இனிமேல் வெட்டினால் மட்டும்தான் தப்பிக்க முடியும். இல்ல, அரசுடைய புறம்போக்கு நிலங்கள் இருக்கு சார். அதுக்கும் துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன் என்ன சொல்றாரு, விமான நிலையம் அமைப்பிற்கு 5000 ஏக்கரை நீங்க எடுக்கிறீங்க. ஒரு விமான பணந்தூர்ல விமான நிலையம் அமைப்பிற்கு 5000 ஏக்கரை விவசாய நிலத்தை எடுக்க முடியுது. விமான நிலையத்துக்கு எடுக்கிற அரசாங்கம் ஏரிக்கு எடுத்த மக்கள் தரமாட்டேன்றாங்கன்னு அமைச்சர் துரைமுருகன் சொல்றாரு. எதிர்க்கிறாங்க. செம்பரம்பாக்கத்துக்கு அந்த பக்கம் ஒரு கட்டுற பிளான் இருந்து நில ஆக்கிரமிப்பு செய்ய முடியாம இருக்கு. எடுப்பீங்க, காலேஜ் கட்டு எடுப்பீங்க, ஏர்போர்ட் கட்டு எடுப்பீங்க. ஏரி கட்டுவதற்கு என்று கேட்டால் தரமாட்டேன் என்று மக்கள் சொன்னா நாங்களே இறங்கி போராட தயாரா இருக்கிறோம். தரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்களா சார்? அமைச்சர் சொன்னாரு. அதான் தருவாங்க. கேட்க மாட்டாங்க. இவங்களுக்கு நோக்கமே கிடையாதுங்க. இவங்க தான் சொல்லிட்டாங்களங்க,
இந்த அணைகளோ ஏரிகளோ அமைப்பதற்கான ஒரு நில அமைப்பு தமிழ்நாட்டில் இப்போதைக்கு இல்ல. அணைகள் கட்டுறதுக்கு புவியியல் அமைப்பு தேவைப்படும். ஆனா ஏரி, கண்மாய், குளம் வெட்ட அப்படி சொல்றாங்க. ஏரிகள் வந்து இவள் தூர்வாரம் மட்டும் தான் முடியுமா, புதிய ஏரிகளை உருவாக்க முடியாது என்று ஒரு அரசாங்கம் சொல்கிறது என்றால் ஏன் நீங்க இப்போதைக்கு வீராணம் ஏரியா இருக்கட்டும், பள்ளிக்கரணை ஏரியா இருக்கட்டும், வேளச்சேரி ஏரியா இருக்கட்டும், தமிழ்நாடு முழுமைக்கும் பல்வேறு ஏரிகள் கெட்டப்பட்டது 1000 ஆண்டுகளுக்கு முன்பு, இன்னைக்கு கிடையாது. சோழர்கள் ஆண்ட காலத்துல, இங்கே பல்லவர்கள் ஆண்ட காலத்துல, பாண்டியர்கள் ஆண்ட காலத்துல, பல்வேறு மன்னர்கள் ஆண்ட காலத்துல தான் இந்த ஏரிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த அரசாங்கம் வெட்டிய ஒரு ஏரின்னு ஒண்ணு கிடையாது. ஆனா தூத்த ஏரி, தூர்வாராத ஏரி, பல ஏரிகள் இருக்கு, ஆக்கிரமித்த ஏரிகள் இருக்கு. புதிய ஏரிகள் உருவாக்கினால் மட்டும்தான் இனிமேல் சென்னையை நாம் காப்பாற்ற முடியும். இன்னும் ஜனத்தொகை வரும். இப்ப கூட வர வழியில பார்த்தேன், லேக் வியூ அபார்ட்மெண்ட்னு போட்டிருக்காங்க. அப்ப அடுத்த மலைக்கு இவன் இருக்க மாட்டான்னு முடிவு. அடுத்த இவனுக்கு தான் நம்ம வந்து முதல்ல நிவாரணம் கொடுக்க வேண்டியிருக்கும். லேக் வியூ அபார்ட்மெண்ட் கட்டிட்டு இருக்கான் அப்படின்னு. இந்த லேக் வியூ அபார்ட்மெண்ட்டுங்கிற இந்த கான்செப்டே முதல்ல ஒழிக்கப்பட வேண்டும். அது லேக்குக்கு நீ எதுக்கு வியூ பார்க்குற? ஸ்ட்ரீட் வியூ அபார்ட்மெண்ட், ரோடு வியூ அபார்ட்மெண்ட், தியேட்டர் வியூ அபார்ட்மெண்ட், மால் வியூ அபார்ட்மெண்ட் தான் கூட ஓகே. அது ஒரு பிரிவிலேஜ்டா. அது அப்படி உருவாக்குறாங்க. ஒரு இயற்கை ரசிகர் தான் ஹெலிகாப்டர்ல தான் நீ வந்து நிவாரணம் சோறு வாங்கணும். உனக்கு பிரிவிலேஜ் முக்கியமா இல்ல உனக்கு பாதுகாப்பு முக்கியமான மக்கள் முடிவு பண்ணி விடணும். இல்ல மக்களுடைய தவறும் இருக்கிறது. ஓகே சார், இவ்வளவு பெரிய புயல் வெள்ளம் மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டு இருக்காங்க. எதிர்க்கட்சிகள் என்ன பண்ணுது? 2015 இதே மாதிரியான சூழல்ல திமுக எதிர்க்கட்சியா இருக்கும்போது அதை கேபிட்டலைஸ் பண்ணாங்க. அப்ப மக்களை போய் சரவணபவன் மேனேஜர்லாம் எதிர்க்கட்சி தலைவரா இருந்தா அப்ப என்னதுக்கு அவன் சாம்பார் சாதம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். முதலமைச்சரா இருந்தபோது தான் நீ ஒன்றும் பண்ணல. எதிர்க்கட்சி தலைவராக வந்த பிறகு உங்ககிட்ட கோடி கோடியா பணம் இருக்கு. நான் அந்த கேள்வியை நான் இன்னைக்கு கூட ட்விட்டர்ல கேட்டிருந்தேன். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நினைச்சிருந்தா தன்னுடைய 1 கோடி தொண்டர்கள், அதிமுக என்பது சாதாரண கட்சி கிடையாது, 1 கோடி தொண்டர்களை வைத்திருக்க கட்சி. அந்த 1 கோடி தொண்டர்கள்ல பல பேர் வந்து இப்ப நிதி நிவாரணம் கொடுக்குறாங்க. ஒரு கிளை செயலர், ஒரு வட்ட செயலர், ஒரு மாவட்ட செயலர் நிதி கொடுக்குறாரு, நிவாரணம் கொடுக்குறாரு. அது ஓகே. ஆனால் அதிமுகவில் இருந்து பதவியை ரசித்து சுவைத்த அமைச்சர்மார்கள், மரியாதைக்குரிய கரூருடைய விஜயபாஸ்கர் எல்லாம் பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதி, விராலிமலை விஜயபாஸ்கர் பல ஆயிரம் கோடிக்கு அதிபதி, செல்லூர் ராஜி, நத்தம் விஸ்வநாதன், அப்புறம் வேலுமணி, தங்கமணி, அந்த மணி, இந்த மணி, கோயில் மணின்னு பல ஆயிரம் மணி இருக்காங்க. இந்த மணியெல்லாம் சேர்ந்து ஒரு மணியை கட்டி கொடுத்தா கூட சென்னையில ஒரு பகுதியை வந்து சரி செஞ்சிருக்க முடியும். ஒரு பகுதியை தத்தெடுக்க முடியாதா? தேர்தல் வேலை வந்து விட்டால் ஆர்கே நகர்ல 3வது வார்டு உனக்கு, 2வது வார்டு உனக்கு, விருகம்பாக்கத்தில் 8வது வார்டு உனக்குன்னு பிரிச்சுக்கிறல்ல. பிரிச்சுட்டாங்க. பிரியாணி போடுறது, அது போடுறது, இது போடுறது, எல்லாத்தையும் பகுதி பகுதியா ஒரு அமைச்சருக்கு கொடுக்குற. அதே மாதிரி இதுல கூட ஒரு குழுவை போடுங்க. குழுவை போட்டு அமைச்சர் வேலுமணிக்கு இது, தங்கமணிக்கு இது, எம்ஆர் விஜயபாஸ்கர் இது, ஆளுங்கட்சி சரியில்லை, ஆமா சரியில்லை, ஆளுங்கட்சி தவறான நிர்வாகம், ஆமா தவறான நிர்வாகம், அது ஊழல் செய்திருக்கிறது, ஆமாம் செய்திருக்கிறது. நீ தான் பெரிய யோக்கியனாச்சுல, நீ ஆட்சிக்கு வர துடிக்கிறல்ல, இந்த வாக்கை அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறல்ல, திமுக மேல அப்படியே மொத்தமா சார்ஜ் பண்ணி ஓட்ட போற நாடாளுமன்றத்தை அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறல்ல, மக்கள்கிட்ட இறங்கி கொடுப்பதற்கு மனம் இல்லையா உனக்கு? அப்ப என்ன நினைக்கிறான்? இப்போ ஒரு தடவை கொடுத்துட்டு தேர்தல் சமயத்தில் ஒரு தடவை கொடுக்கணுமா? ஒரேடியா தேர்தல் சமயத்தில் கொடுத்துருவோம். 2 தடவை கொடுத்தா இப்போ கொடுத்தா மக்கள் மறந்துடுவான். டிசம்பர் தான், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் எண்டில் கொடுத்தோம்னா தான் ஏப்ரல் எண்டில் ஓட்டு போட சரியா இருக்கும். அப்படித்தான் கணக்கு பண்றாங்க. சத்தியமாக ஓஎம்ஆரிலிருந்து என்னுடைய உறவினர் ஒருத்தரை அழைத்து, இந்த பகுதியில் ஒரு அபார்ட்மெண்ட் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 குடும்பங்கள் இருக்கிறோம், எந்த உதவியும் வரலன்னு சொல்லி கவுன்சிலர் எண்ணுக்கு அழைத்த போது கவுன்சிலர் சொல்லியிருக்காரு, அங்க இருக்கவெல்லாம் பூரா வெளியூர்காரன்ல, பூரா திருநெல்வேலிக்காரன், தூத்துக்குடிக்காரன், ஐடி கம்பெனி, அவனுக்கு எதுக்கு நாங்கள் செய்யணும், 100 ஓட்டு கூட எங்களுக்கு தேராது அப்படின்னு இருக்காரு. இதுதான் உண்மையான இந்த அரசியல்வாதிகளுடைய உண்மை முகம். எங்கே மக்களுக்கு ஓட்டு விழும், எங்கே எவ்வளவு ஓட்டு விழும், நிவாரணத்தை எங்க கொடுத்தா சரியா போய் சேரும், அது பப்ளிசிட்டி ஆகும். வேளச்சேரி எம்எல்ஏ அசன் மோலானா வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலுடைய நெறியாளர் கேட்கிறார், இதை அடுத்த முறை இதெல்லாம் தவறெல்லாம் சரி பண்ணுவீங்களா, நல்ல பெஸ்டா பண்ணுவீங்களா? இவ்வளவுதான் பெஸ்ட், இதுக்கு மேலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கேமரா ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லியிருக்காரு, ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சு நம்ம இந்த நிவாரணத்தை கொடுத்துருக்கலாம், எல்லா மீடியா வந்திருக்கோம், இப்போ ஆதன் மட்டும் தான் வந்திருக்காங்க, போடுவாங்களா அப்படி. அப்போ பப்ளிசிட்டி, விளம்பரம், வாக்கு, அதுதான் இங்க அரசியல். இங்க எதுவுமே மக்கள் அரசியல் கிடையாது, எல்லாமே தேர்தல் அரசியல் தான். மக்களுக்கான அரசியல் இவங்க யாரும் செய்யல. அதனாலதான் அதிமுக இதை உண்மையிலே நினைச்சிருந்தா, மனசு இருந்திருந்தா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் ஒவ்வொரு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு பகுதியை தத்தெடுத்திருந்தா உடனடியாக சரி பண்ணிக்கணும். இப்படி கையேந்திர நிலை வந்திருக்காது. எங்கனால ஒரு கண்ணீர் விட்டு கதறிட்டேன். ஒரு காணொலி பார்த்துட்டு, ஒரு சின்ன பையன், ஒரு 10 வயசு இருக்கும், அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான், சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு, மாடியில் உட்காந்துருக்கோம், எலிகள்லாம் பாம்புலாம் வருது விட்டு அப்படின்னு சொல்லி அவன் பேசின காணொலி பார்க்கும்போது அவ்வளோ வருத்தமாக இருந்தது. என் மகன் வயது, ஒரு பெரியவர் ஒரு பால் பாக்கெட்டுக்காக ஒரு டாடா ஏஸை தொங்கிக்கிட்டே போறாரு, ஒத்த பால் பாக்கெட்டுக்கு. இதெல்லாம் நம்ம ஊர்ல நம்முடைய தமிழர்கள், நம்ம சோமாலியாவுடைய பஞ்சத்தை பற்றி பேசுகிறோம், ஈழ நிலத்திலே உள்ள அந்த வறுமையை பற்றி, அங்க இருக்கிற ஒரு கொடூரமான இதை பற்றி நம்ம பேசி கொண்டிருக்கிறோம், நார்த் இந்தியாவை பற்றி பேசுகிறோம். ஆனா நம்ம நிலத்தை நம்ம கண்ணுக்கு முன்னாடி ரத்தமும் சதையுமாக வாழ்ந்த நம் மொழி பேசக்கூடிய மக்கள் இப்படி ஒரு பஞ்சத்துல அவ எவ்வளவு வறுமையில வாடுறான் பாருங்க.
ஒரு பால் பாக்கெட் வாங்குவதற்கு காசு இல்லாம உயிர் போனாலும் பரவாயில்ல பால் பாக்கெட் தான்னு சொல்லி ஓடுறான். ஒரு பையன் கையேந்தி நிற்கிறான். சின்ன சின்ன பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. வசதி படைத்தவர்கள் கூட இதுல வந்து வெள்ளம் வந்ததுனால ஒன்றும் செய்ய முடியாம வீட்டை பாதுகாக்கிறதா, வீட்டோட நகையை பாதுகாக்கிறதா. நேற்று கூட தாம்பரத்துல ஒரு ஏரியால தண்ணி வந்திருக்கு. எல்லாம் ஊரை விட்டு போயிருக்காங்க. ஒட்டுமொத்தமா 5-6 வீட்டுல ஆட்டையை போட்டு போயிட்டானுங்க. திமுக கவுன்சிலர் இருப்பான்னு நினைக்கிறேன், தெரியல. அப்போ அதுவும் நடக்கிறது. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது இவர்கள் ஏன் செய்யவில்லை அப்படிங்கிற கேள்வி வந்து நமக்கு பிறக்குது. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்பது மக்கள் அரசியல் கிடையாது, தேர்தல் அரசியல் தான். இப்போ திமுக நல்ல கெட்ட பேர் வாங்கட்டும், இந்த நேரத்தில் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் காசை கொடுத்தோ இதை கொடுத்தோ மக்களுடைய அந்த இதை சரி பண்ணிடக்கூடாது, வறுமையை சரி பண்ணிடக்கூடாது, மக்கள் கோபத்திலேயே இருந்தாதான் நம்ம வந்து தேர்தல் நேரத்தில் நமக்கு வந்து ஓட்டு விடும் சொல்லி அதிமுக நினைக்கிறதோ என்கிற கேள்வி நமக்கு பிறகு எங்கேயுமே பார்க்க முடியல. இங்க வெள்ளத்துல மக்கள் தவிச்சிட்டு இருக்கும்போது ஈரோட்டில் போய் அவர் ஒரு சாதிச்சங்க மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்றார் என்றால் எந்த மாதிரியான எதிர்கட்சி? கடா அதிமுக வந்து அவரு கொடுக்காரு நிவாரணம், இவர் அதிமுகவுடைய தொண்டர்கள் கொடுக்கிறான். அதிமுக கட்சி என்ன செய்திருக்கிறது? 2015 தவிக்க விட்டீங்க, 2019 தவிக்க விட்டீங்க, 20 தவிக்க விட்டீங்க, 21 தவிக்க விட்டீங்க. ஆட்சியில இல்லாத போது கூட உங்கள் பணத்தை கொடுப்பதற்கு கூட உங்ககிட்ட இல்லை என்றால் இந்த அதிமுக கட்சியும் தமிழ்நாட்டிலிருந்து அழிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி அப்படிங்கிறது நமக்கு இல்ல தெரிய வருது. திமுக அப்பட்டமான தோல்வி. நீங்க திமுக கட்சி ஆட்சி செய்யலாம் கூட, திமுக கட்சி இருக்கு பாருங்க, முரசொலி அறக்கட்டளை பல ஆயிரம் கோடிங்க, அஞ்சுகம்மாள் அறக்கட்டளை, ரெட் ஜெயந்த் எங்க ஒரு தனியார் முதலாளி டிவிஎஸ் நிறுவனம் நீங்க பார்த்திருப்பீங்க. தனியார் முதலாளி 2 கோடி ரூபாய் கொடுத்தாரு, 3 கோடி தனியார் முதலாளி. ரெட் ஜெயந்த் என்ன சாதாரண நிறுவனமாங்க? இந்த ஆண்டுல மட்டும் ரெட் ஜெயந்த் தயாரித்த படங்கள் 22, வெளியிட்ட படங்கள் 60 படங்கள். ஒரு வாரத்திற்கு திரையரங்கு மூலமாக ரெட் ஜெயந்த் நிறுவனத்திற்கு லீகலா ஒயிட்டா போற காசு மட்டும் 60 கோடி. 2 ஆண்டுகளில் 6000 கோடிகளை ஒயிட்டா மக்கள் பணத்தை எடுத்துக்கிறான். 6000 கோடி அதுல பண்ணிருக்காங்க. ஓகே ஓகே, யாரோ ஒரு அமேசானுக்கும் நெட்ஃபிளிக்ஸ் சம்பாதிக்கிறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் சம்பாதிக்கணும் தான் நம்மளும் நினைக்கிறோம். அவரு இப்ப அந்த நிறுவனத்துல இல்ல. நான் எந்திரிச்சு போறேன். அதாவது ரெட் ஜெயந்துக்கும் இவருக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றது எப்படிங்க? ரெட் ஜெயந்த் அவரோட நிறுவனம் தான், எம்எல்ஏவா அமைச்சரா இருக்கிறதுனால அவர் வந்து அங்க விலகி இருக்காரு. 6000 கோடியில நாங்க 60 கோடி கேட்கல, ஒரு 5 கோடி, ஒரு 1 கோடி எடுத்து ஒரு உங்களுடைய சேப்பாக்கம் திருவள்ளிக்குடி தொகுதிக்கு என்னுடைய ரெட் ஜெயந்த் நிறுவனம் கொடுத்தது என்று சொன்னால் எவ்வளவு பாராட்டலாமே. நம்ம என்ன விமர்சனம் செய்யணும்னு ஆசையா நமக்கு? அதே போல வந்து ஒவ்வொருத்தரும் அந்த குடும்பத்துல செல்வி அவர்கள் வந்து மிகப்பெரிய இண்டஸ்ட்ரிஸ்ட். அவங்க ஸ்டாலின் அவருடைய சகோதரி துர்கா ஸ்டாலின் கோவிலுக்குங்க, ஒவ்வொரு கோயிலுக்கும் 10 லட்சம் தங்க தகடு, தங்க காப்பு, தங்க வேலு, தங்க மாலை, ஒவ்வொரு கோயிலுக்கும். அவங்க செய்த தமிழ்நாடு முழுக்க அவங்க கும்பாபிஷேகம் செய்த கோயில் மட்டும் எனக்கு தெரிஞ்சு 250 கோயில் இருக்கும். திருச்சியில பண்ணிருக்காங்க, எங்க ஊர் திருநெல்வேலியில வந்து துர்கா ஸ்டாலின் பண்ணுது, திருவாரூர்ல பண்றாங்க. கோவிலுக்கு கொடுக்கிற பணத்தை துர்கா அன்னியார் அவர்கள் ஏன் மக்களுக்கு கொடுக்கல? உங்ககிட்ட பணம் இல்லையா? பணம் இல்லையா உங்ககிட்ட? ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு பெரிய பெருந்தன்மைக்காரர், எவ்வளவு பெரிய இரக்க மனசுக்காரர். தன்னுடைய சம்பளத்தை அப்படியே தூக்கி 1 மாத சம்பளத்தை கொடுத்தாரு. கலாட்டால வேலை பார்க்கிற தேவேந்திரன் கூட அதிக சம்பளம் இருக்கும். 2,05,000 ரூபாய் தன்னுடைய மாத சம்பளத்தை ஒரு முதலமைச்சர் விட்டு கொடுக்குறாங்க. இந்த 2,05,000 ரூபாய் அப்படி விருகம்பாக்கத்தை, அம்பத்தூரை, ஆவடிய, வெள்ளிவாக்கத்தை, பள்ளிக்கரணிய, வேளச்சேரி அப்படியே சரி பண்ணிடலாம். ஒரு 10 நாளுக்கு மக்கள் வாழ்றான். அனிமல் படம், பார்க்கிங் படத்தை பார்த்து நல்ல சொகுசா மக்கள் வாழலாம். நல்ல விஆர் மால்ல, பீனிக்ஸ் மால்ல போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு முதலமைச்சர் கொடுக்குற அந்த 2,05,000 ரூபாயில நல்லா வாழ்ந்துடலாம். இல்ல சார், ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்குறாங்க. அது அந்த மாதிரியான ஊக்கம் தானே, மத்தவங்களும் செய்யணும்ன்ற எண்ணத்தை உருவாக்குறது தானே. எண்ணத்தை ஊக்கம், இதெல்லாம் ஒரு முறையாங்க? உங்களோட பணம் இல்லையாங்க? நீங்கெல்லாம் பணம் இல்லைன்னு சொல்லி மத்திய அரசு நீ 5,000 கோடி ரூபாய் கையெழுத்து கடா. இந்தியாவிலேயே நம்பர் 1 மாடல் டிராவிடன் மாடல், இந்தியாவிலே நம்பர் 1 சிஎம் எம்.கே. ஸ்டாலின். கையேந்தில சார், நம்ம வரி பணம் எல்லாம் போகுது இல்ல, இப்ப பாதிக்கப்பட்டிருக்கோம், கொஞ்சம் கொடுங்க. அது எதுக்கு? அது இந்த நேரத்தில் நீ கேட்கறதுக்கு நீ அது எப்போதுமே கேட்கணும். எப்போதுமே ஜிஎஸ்டி 1,10,000 கோடி கட்டுறோம், நாங்க தர வேண்டியது அவருடைய கடமை, அது வாங்க வேற வச்சு. ஆனா நிவாரண நிதியாக 5,000 கோடியை கேட்டாகலாம். அதுல அவங்க வந்து 500 கோடியை கொடுத்தாகலாம். இன்னும் 4,200 கோடி தரலையா. வஞ்சித்து விட்டது மத்திய அரசு. ஒன்றிய அரசு நமக்கு துரோகம் செய்து விட்டது. வெள்ளத்தில் நாம் தவித்துக் கொண்டிருக்கும் போது பார்த்தீர்களா, பிஜேபி நமக்கு துரோகம் பண்ணி விட்டது. அந்த பிஜேபியை துரோகம் செய்த வஞ்சித்த பிஜேபியை புறக்கணிக்க, அந்த பாஜகவை விரட்டியடிக்க வாக்களிப்பீர் உதயசூரியன். இந்த வார்த்தையை சொல்லி ஓட்டு கேட்கலாம். ஒத்த காதை எடுத்துக்கிறேன், ஒத்த காதை உண்மையில எடுத்துக்கிறேங்க, லைட்டை ஓரத்தை எடுத்துக்கிறேன். இவங்களுக்காக மொத்த காதெல்லாம் இருக்க முடியாது. சரிங்க சார், மற்றவங்க செய்யல, அதிமுக செய்யல, திமுக செய்யல, இறங்கி திமுக நிர்வாகிகள், தொழிலதிபராக இருக்கக்கூடியவங்க செய்யல, அதிமுகலே அதே மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் யாரும் செய்யல. வசதி படைத்தவன் தரமாட்டான், வயிறு பசித்தவன் விடமாட்டான் என்பது ஓகே கூற்று. நாம் தமிழர் கட்சி இந்த நேரத்தில் என்ன களத்துல கடந்த 7 நாட்களாக நாம் தமிழ் கட்சி தொடர்ச்சியாக நிற்கிறது. நாம் தமிழர் கட்சி தன்னுடைய தகுதிக்கு மீறி ஒவ்வொரு இடங்களிலும் சென்று நிவாரணம். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்
படகு மூலமாக உள்ளே சென்று மக்கள் பாதிக்கப்பட்ட பகுதியில் நேற்று வந்து விருகம்பாக்கம் பகுதியில் கொடுத்தாங்க, மணலி பகுதியில் கொடுத்தாங்க. இன்றைக்கு கல்லுக்கோட்டை செம்மஞ்சேரி பகுதியில் அண்ணன் சீமான் அவர்கள் வழங்க 3 நாட்களாக அண்ணன் சீமான் வழங்கியிருக்காரு. குறைவா தானே இருக்கு ஒப்பீட்டளவு பார்த்தா. நாம் தமிழர் கட்சி வந்து வசதி படைத்த கட்சி கிடையாது, அதிகாரத்தில் இல்லை, யாரும் பெரிய பணக்காரர்கள் கிடையாது. எங்களுடைய பணத்தில் நாங்கள் திரட்டுறோம், அதில் திரள் நிதியாக திரட்டிருக்கிறோம். அதில் வர்ற பணம் தமிழ்நாடு முழுமைக்குமே நாம் ஒரு தொகுதிக்கு குறைந்தபட்சம் வந்து ஒரு 500 பேர் 500 பொட்டலங்கள், அதாவது ஒரு குடும்பம் சாப்பிடக்கூடிய உணவை வந்து தரணும். அதாவது 2 கிலோ அரிசி, கோதுமை மாவு, காய்கறிகள், பிஸ்கட்டு, அதே போல் வந்து மசாலா பாக்கெட்டு, இதெல்லாம் சேர்த்து ஒரு பாக்கெட்டாக அது அதோடைய மதிப்பு வந்து ஒரு 1000 ரூபாய். 1000 ரூபாய் மதிப்பு வந்து ஒரு 500 ஒரு தொகுதிக்கு தரணும்னு சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு தொகுதியிலிருந்து வருது. அது போல 234 தொகுதியிலிருந்தும் அந்த தொகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர் மூலியமாக கலெக்ட் செய்யப்பட்டு கடைகளில் வசூல் செய்யப்பட்டு, அதே போல நாம் தமிழ் உறவுகள் வசூல் செய்யப்பட்டு அதை கொடுக்குறோம். இதுதான் நாம் தமிழ் கட்சி முடியும். அதிகாரத்தில் இல்லை. இப்போ ஒரு கட்சியுடைய ஃபண்ட் ஒரு 10 கோடி இருக்குன்னா, இல்லை நம்ம ஒரு 5 கோடி கூட எடுத்து கொடுக்கலாம், இல்லை முழுமையாக கூட கொடுக்கலாம். கட்சிக்குன்னு பெரிய ஃபண்டு கிடையாது. நம்ம ஒவ்வொரு கூட்டம் நடத்துறதுக்கே அதை திரட்டி தான் நடத்துகிறோம். அதை தாண்டி அந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது அந்த குறைந்தபட்சம் வந்து அந்த ஒரு பொழுதை கழிப்பதற்கு, அந்த ஒரு நாளை கழிப்பதற்கான நிதியை வந்து திரட்டி உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க நாம் தமிழ் கட்சி. சார், தொடர்ந்து இப்போ சமூக வலைதளங்கள் மூலமோ அல்லது மற்ற விஷயங்கள் மூலமோ அமைச்சர்கள் முதற்கொண்டு களத்தில் இறங்கி செய்கிறது, எங்கேயாவது தகவல் கிடைச்சா அதுக்கு உடனடியாக ரியாக்ட் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் எப்படி பார்க்குறீங்க? ஒரு பேரிடர் காலங்களில் மக்களுடைய பிரதிநிதிகள் மக்களோடு நிற்க வேண்டும். அதுக்கு தான் அவங்களுக்கு நம்ம வாக்கு செலுத்துகிறோம். அதை நிற்பதெல்லாம் பெரிதாக பேச முடியாது. காமராஜர் வேட்டியை மடித்து கொட்டி கொண்டு இறங்கினார், அது காமராஜர் காலம். கருணாநிதியும் வேட்டியை மடித்து கொண்டு இறங்கினார். திருப்பி வந்த எடப்பாடி பழனிசாமியும் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்கினார். அதுக்கப்புறம் வந்த ஸ்டாலினும் வேட்டியை மடிச்சு கட்டி இறங்கினார். ஏன் நீ வேட்டியை மடிச்சுக்கிட்டு இறங்குற? நீ ஒழுங்கான மழைநீர் வடிகால் வாய்க்காலை போட்டிருந்தால் நீ வீட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டே நீ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாமே. எதுவுமே தேவையில்லை. எல்லாமே நீங்க சிஸ்டமேட்டிக்கா வந்துருச்சு. சிசிடிவி கேமராக்கள் வந்துருச்சு. எல்லாம் பக்காவா நீங்க ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா பண்ணலாம். அந்த அமைப்பு இல்லை. கவுன்சிலர் என்ன சொல்றாரோ மேயர் அப்படியே நம்புறாரு. மேயர் எப்படி என்ன சொல்றாரோ அப்படியே அதை வந்து எம்எல்ஏ நம்புறாரு. எம்எல்ஏ சொல்வதை அமைச்சர் நம்புறாரு. அமைச்சர் சொல்வதை அப்படியே தலைமைச் செயலர் நம்புறாரு. தலைமைச் செயலர் சொல்வதை அப்படியே முதலமைச்சர் நம்புறாரு. இங்க டேட்டா கவுன்சிலர் இருந்து தவறாக நடக்கிறது. ஒரு கவுன்சிலர் தன் பகுதியை சரியாக வச்சிருந்தா, அவனுக்கு கொடுக்கப்படுறது ஒரு 4-5 வார்டு தான். அந்த வார்டுல சரியான கழிவுநீர் வாய்க்கால், சரியான மழைநீர் வாய்க்கால், சரியான நூலகம், உடற்பயிற்சி கூடம், மின் விளக்குகள், அங்க இருக்கிற ஏரி குளங்கள், சரியான இது குப்பை தொட்டி சரியாக அந்த பகுதிக்குள்ள பராமரிக்கப்பட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. சென்னையில் இருக்கக்கூடிய கவுன்சிலருடைய பிழைதான் ஒட்டுமொத்தமான சென்னையின் பிழை. கவுன்சிலர்கள் பிழை செய்வதற்கு காரணம் அவன் ஓட்டுக்கு காசு கொடுத்தான், ஓட்டை வாங்கியிருக்கிறான். அவன் கட்சிக்கும் பணம் கொடுத்துக்கிறான். இந்த பணத்தில் அவன் மேலையும் கொடுக்கணும். மேயர் பிரியாவா 4000 கோடியை கொள்ளடிச்சிட்டாங்க இல்லை. பிரியாவை பேர்ல பல பேர் கொள்ளடிச்சிருக்கிறான். அதிகாரிகள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சியுடைய பொறுப்பாளர்கள், அதே போல வந்து கலெக்டர் எல்லாம் சேர்ந்துதான். மொத்தமா இந்த சிஸ்டமே ரொம்ப தப்பா இருக்கு. இதை சரி செய்யவில்லை என்றால் சென்னை மனிதர்கள் வாழ முடியாத இடமாக மாறிவிடும் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. நீங்க ஊருக்கு போயிட்டீங்க, உங்களுக்கு ஈரோட்டில் வீடு இருக்கு, நான் ஊருக்கு ஓடி போயிட்டேன், திருநெல்வேலி எனக்கு வீடு இருக்கு. ஆனா இதுவே ஊராக கொண்ட பூர்வகுடி மக்கள், நாமெல்லாம் பிழைக்க வந்தோம், நமக்கு பிழைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை சென்னை நமக்கு வழங்கி இருக்கிறது. நமக்கு ஊருக்கு ஓடி போயிடுவோம். ஆனா சென்னையினுடைய பூர்வகுடி மக்கள், வட சென்னையின் மக்கள், சென்னையே தன்னுடைய தாய்விடா கொண்ட மக்கள் வந்து எங்க போவாங்க பாவம். அதுவும் பெரும்பாலும் இந்த ரெண்ட்டுக்கு இருக்காங்கல்ல, வாடகை, அவங்க தப்பிச்சிடுறாங்க. இதுல சொந்தமா வச்சுக்க ஹவுஸ் ஓனர் தான் மாட்டிக்கிறாங்க. நான் சென்னைக்கு வரும், சென்னையில் வீடு கேட்கும் போதுதான் கீழே வந்து காலியா இருக்கும், ஹவுஸ் ஓனர் மேலே இருப்பாங்க. அப்போ நான் யோசிச்சேன், என்ன ஹவுஸ் ஓனர் வந்து கீழே இருக்காம ஏன் மேலே போய் உட்காந்துருக்காங்க? பொதுவாக ஹவுஸ் ஓனர்னா கீழே இருப்பாங்க. ஒரு போஸ்ட்மேன் வந்தா, ஒரு கொரியர் வந்தா, ஒரு இபி ரீடிங் வந்தா, ஏதாவது சொந்தக்காரங்க வந்தா கீழே ஈஸியாக இருக்கும். வயசானவங்க வேற மாடி அடி நடக்க முடியாது, லிஃப்ட் வேற இல்லை. நமக்கு கீழே கொடுத்துட்டு அவங்க போய் மேலே உட்காந்துருக்காங்களே, இப்படிப்பட்ட லூசு ஹவுஸ் ஓனராக இருக்காங்கன்னு நினைச்சேன். வெளில வந்த பிறகு தான் தெரியுது அவங்க எவ்வளோ பெரிய பிளானாக இருந்திருக்காங்கன்னு. வெளில வந்ததுக்கு அப்புறம் முதத்தெல்லாம் முடிக்கிறது, போட் வரும்போது அவங்க வாங்கிடுறாங்க, நம்ம கீழே கிடக்கிறோம். அப்போ அந்த ஹவுஸ் ஓனர்கள்லாம் இப்போ பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இது உண்மையிலே பெரிய பாதிப்பு. அவர்களுக்காகவாவது சென்னை வந்து மீண்டு வர வேண்டும், இந்த அமைப்புகள் வந்து சரி செய்யப்பட வேண்டும். 6000 ரூபா நிதி உதவி அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் 12000 ரூபா கொடுக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. 15000 கொடுக்கணும் அப்படின்னு ஜி.கே. வாசன் உள்ளிட்டவர்கள்லாம் கேட்குறாங்க. ஸோ 6000 போதுமானதா இல்லை இன்னும் கூடுதலாக வழங்கப்படணுமா? இல்லை, இந்த நேரத்தில் எவ்வளவு கொடுத்தாலும் அது வந்து மக்களுக்கு ஒரு பெரிய உதவியாக தான் இருக்கும். அதுதான் எனக்கு அதில் மாற்றுக்கிறது. இந்த 6000 ரூபாய்ங்கிறது வந்து போதுமானதா போதும் இல்லையா அப்படிங்கிறது வந்து 6000 ரூபாய் கொடுப்பது சரிதான். ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க, கொடுக்கணும். ஆனால் இவங்களுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுப்பதை விட அது வாக்குக்காக கொடுக்கப்படணும் அப்படின்னு தான் அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்கும்போது பாருங்க, இப்போ வெள்ள நிவாரணத்துக்கு கிளை செயலாளர் வரல, வட்ட செயலாளர் வரல, ஒன்றியம் வரல, தொகுதி வரல. ஆனால் இந்த நிவாரணம் கொடுக்கும்போது, இந்த நிதி கொடுக்கும்போது எல்லாரும் வருவான். வந்து நின்றுக்கிட்டு பார்த்தீங்களா, தளபதி கொடுத்தது, தண்ணி வச்சு திட்டினேன், உன் வீட்டில் பூரா வந்துச்சு, பாம்பு வந்துச்சுன்னா தளபதி பற்றியில் தலைவர் மகமா அவர் சும்மா இல்லை,
அதிகாரிகள் தப்பு பண்ணிட்டான் வடிகால் வாய்க்கால, ஆனால் தளபதி இறக்க மனுச்சுப்பட்டு அவர் கொடுத்துருக்காரு. இன்னும் இவர் அப்பா வீட்டு பணத்தில் முரசொலி அறக்கட்டை இல்லை வந்து 5 கோமால் அறக்கட்டை இல்லை திருவாரூரில் சேர்த்து வச்ச காசில் வந்து கருணாநிதி வசனம் எழுதி சேர்த்த நெஞ்சுக்கு நிதி இந்த கடைசியாக வந்துச்சு அடுத்து பச்சை கிளியா பாம்பு கிளியா அந்த மாதிரி படங்களில் வந்து வசனம் எழுதி சேர்த்த காசை கொடுக்குற மாதிரி நினைப்பா. இது மக்களுடைய காசு. மக்கள் வந்து தண்ணி வரி கட்டி, வீட்டு வரி கட்டி, சாலை வரி கட்டி, சுங்க வரி கட்டி, வருமான வரி கட்டி, மக்கள் பேஸ்ட் வாங்கும்போது, ப்ரெஸ் வாங்கும்போது, பால் பாக்கெட் வாங்கும்போது, துணிமணி வாங்கும்போது, வாட்ச் வாங்கும்போது கெட்டுக்கிற வரி, ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்த்து தான் நமக்கு 6000 ரூபாயா வருது அப்படிங்கிறத மக்கள் தெளிவு பெற வேண்டும். இந்த பணம் என்பது நம்மளுடைய தொகை. இது ஸ்டாலின் குடும்ப பணமோ, ரெட் ஜாயண்ட் மூவிஸோடைய பணமோ, சன் பிக்சர்ஸ் பணமோ, இல்லை Cloud9 மூவிஸ் பணமோ, இல்லை கிருத்திகாவுடைய பணமோ கிடையாது. இது நம் பணம். நமக்கு வந்து ஒருத்தர் எடுத்து தர்றாரு. ஒரு பேங்க் மேனேஜர் வந்து நமக்கு செல்லான் போட்டு எழுதி கொடுக்கும்போது தந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி நம்ம பணத்தை நமக்கு தாராங்க அப்படிங்கிற விழிப்புணர்வோடு மக்கள் வாங்க வேண்டும். இதை வாக்குக்கான பணமாகத்தான் திமுக அணுகும். மக்கள் இந்த முறையாவது புரிந்து கொண்டு நமக்கு இந்த 6000 ரூபாய் போதுமா, இல்லை நமக்கு பாதுகாப்பான மழைநீர் வடிகால் வாய்க்கால் அமைத்து தருகிற அரசாங்கம் வேண்டுமா அப்படிங்கிறதை மக்கள் உணர வேண்டும். எதிர்கட்சிகள் கூடுதலாக கொடுக்கணுன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரியானவங்க அவங்க இருக்கும்போது கொடுத்தாங்களா? நீ தான் 5.5 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுட்டு போயிருக்கிற. இப்போ 7.5 லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு. இன்னும் 15,000 கொடுத்தா இன்னொரு 9 லட்சம் கோடி கடனாக மாறுவது. அது யார் தலையில போய் விடியும்? 6000 ரூபாய் கொடுப்பதை விட 6000 ரூபாய் கொடுக்கணும், சரி ஓகே. ஆனால் அதை விட மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் சரியாக அமைக்கப்படணும், பாதுகாப்பான வாழ்க்கை உறுதி செய்யப்படணும். இப்போ இந்த 15,000 கொடுத்தாலும் ஒரு 10 நாளில் காலியாக போயிடும். அப்போ திருப்பி அடுத்த முறை வெள்ளம் வரும்போது அது வல்ல தீர்வு. 15,000 கொடுப்பது 20,000 கொடுப்பதல்ல தீர்வு. உண்மையான எதிர்கட்சிகளின் கோரிக்கை என்பது ஒட்டுமொத்தமாக சென்னை மறு கட்டமைப்பு செய்ய வேண்டும், மீள் கட்டமைப்பு செய்யப்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. நன்றி சார், உங்களுடைய ரொம்ப நன்றி. நம்ம ஒரு ஹீரோ டிலோ, a quality product from Podaran Foods. எங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் என் ஃபேமிலிக்கு எதுவும் ஆகிடக்கூடாது.